பையன் சொல்லியிருந்தான் செல்லில் காசு வரலப்பாங்க. அவரெல்லாம் தெரிஞ்சது எப்போ மறந்துட்டு இருப்பாரு, எவ்வளோ பிஸியாக இருப்பாரு, எப்போ வந்தாலும் அதான் அவர் பிஸியாக இருப்பாரு. அங்கே எப்படி உடனே சொல்லவா இல்லை உடனே சொல்லுவான், அவனை உடச்சி அவன் வெட்டுவான். அவங்களே இல்லை இதை வெட்டி முடிச்சுட்டு அவங்க அதெல்லாம் அதை எடுக்கக்கூடாது. அவனை ஆளாட்டு போட்டது அவங்க ஜானி அதெல்லாம் அது 25 வருஷம் இருக்குண்ணா. இல்லை நாங்கள் அது 7 பேர் அந்த கடையில் இருந்தோம்ல, வெட்டுப்பட்டு எங்கள் சீடி தான் வந்து உட்காந்துருப்பார். அவர் சீடி தான் உட்காந்துன்னு அப்படியே பேசின்னு இருப்பார். அதுக்கு மேற்பட்டு நாங்கள் என்னாண்ட வந்தோம். என்னாண்ட வந்து அது சுனாமி வந்து 10-20 வருஷம் ஆகி போச்சு. அவ்வளோதான், அவர் மேட்ரே முடிஞ்சு போச்சு. அவர் தான் மெயின். ஆமாம், லீடரே அவர் தான். கதிரவனை சொல்லுவார், எஸ்ஏ கதிரவனை பூக்கால் நகராரு. அவன் வந்து மாடி மேலேருந்து அப்படியே ஓடுவான், அவனை குச்சி அவனை பிடிக்க போனான். அவனெல்லாம் படத்தில் நடிக்கிற போல நடக்கிற போல அவன் சொல்லுவார். அப்படி சொல்லி ஒரு நேரம் எல்லாம் இருக்கிறான். அதான் நான் இப்போ வந்து 35 வருஷம் ஆகுது. அந்த கல்ல எல்லாருமே 7 பேர். ஆமாம், 7 பேர் தான். பழைய ஒருத்தர் சேல் பண்ணி கொடுக்குறாரு, அவரும் நான் தான் இருக்கிறோம், யாருமே கிடையாது. கவர் இருக்குண்ணா, கவர் வாங்காது. கவர் இருக்கு. ஒரு 8 மணிக்கு அனுப்பிடுறேன். அவங்க